இன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும்னா, சிக்கன் 100 கிராம், 1/4 கிலோ பாஸ்மதி ரைஸ், கொஞ்சம் 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்ச மிளகுத்தூள், தனி மிளகு மட்டும்தான், 1 கேப்சிகம், 1 கேரட், 4 பீன்ஸ், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு தேவையான நெய். இப்போ அரிசியை 2 நேரம் நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போது சிக்கனை மஞ்சள் உப்பு போட்டு அவிய வச்சிடலாம். சிக்கன் தண்ணி லேசாக நல்லா வத்துற வரைக்கும் அவிய வச்சுட்டு தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டுட்டேன். அரிசி போட்ட பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப கூட்டி வைக்க வேண்டாம். பாஸ்மதி ரைஸ் அரிசி குழஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ரைஸ் உதிரியாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். இப்போது சிக்கனும் நல்லா வந்துடுச்சு. இன்னும் தண்ணி ஃபுல்லாகவே வற்றிடட்டும். சோறு நல்லா வந்துடுச்சு. இப்போ தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் அரை வேக்காடாக இருக்கும் போதே ஆஃப் பண்ணிடுங்க. மீதி அந்த சூட்லேயே வந்துடும். சிக்கன் நல்லா வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சிக்கனை சாப்பரில் போட்டு நல்லா பொடிசாக ஆக்கி வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். உதிர்ந்தாப்பில் ஆக்கி வச்சுக்கோங்க. இல்லை சாப்பர் இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பூவாக ஆயிரும். சிக்கன் இப்படி பூவாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது. காய்கறிகளையும் நீல வாக்கில் இப்படி வெட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சில பேருக்கு குட்டியாக இருந்தால் பிடிக்கும். சின்னதாகவும் வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலையை போட்டு பண்ணிக்கலாம். முதல்ல கேரட் பீன்ஸ் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கடைசியாக கேப்சிகம் போட்டால் போதும். காய் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. காய் நல்லா வெந்துடுச்சு. ஓரளவு வந்துடுச்சு. கலர் மாறக்கூடாது. இப்போ நம்ம குடமிளகாவை சேர்த்துக்கலாம். குடமிளகா ரொம்ப வதங்கினா டேஸ்ட் இருக்காது. போட்டுக்கோங்க. இப்போ உதுத்து வச்சுற சிக்கனையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் இதுவும் சேர்ந்து வதங்கட்டும். சிக்கனில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், சோறுலேயும் நம்ம உப்பு போட்டு தான் பொங்கியிருக்கோம். அதனால் பார்த்து போடுங்க உப்பு. இப்போ சிக்கன் நல்லா காய்க்கு தான் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம ரைஸை கொஞ்சமாக ஆட் பண்ணி கிண்டலாம். ரைஸை ஆட் பண்ணி இப்போ நான் கிண்டியிருக்கேன். ரைஸ் கொஞ்சம் உருண்டாப்பில் எடுத்ததுனால தான் அது உடையாமல் இருக்குது. சிக்கன் நம்ம நல்லா உதுத்து போட்டதுனால ஒவ்வொரு வாயிலையும் சிக்கன் பீஸ் வந்து நமக்கு
கடிபடும். அவ்வளோதான். இன்னும் பெப்பர், மிளகுத்தூளை பொடி பண்ணி வச்சுருக்கிறது மட்டும் போடணும். அது கொஞ்சம் குறப்பாக அரைச்சி வச்சு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பவுடராக போடாதீங்க. தனி மிளகு எடுத்து லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அடித்து போட்டிங்கன்னா அதுதான் அந்த கடை ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே வாசத்தை கொடுக்கும். இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உப்பு தேவைப்பட்டால் லேசாக போட்டுக்கலாம், பார்த்து போட்டுக்கோங்க. மல்லி இலை தூவி ரெடி பண்ணிடலாம். ஃப்ரைட் ரைஸ் ரெடி.